அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஈஸியாக விண்டோ ஏசியை நம்மளே எப்படி இன்ஸ்டால் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த விண்டோ ஏசியை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு சில பேசிக்கான டூல்ஸ் நம்மக்கிட்ட இருந்தாலே போதும். வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பேசிக் டூல்ஸை யூஸ் பண்ணி நம்ம ஈஸியாக விண்டோ ஏசியை நம்மளே ஃபிட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, எங்கே விண்டோ ஏசியை ஃபிட் பண்ண போகிறோமோ அந்த விண்டோவை கழட்டி எடுத்துடணும். ஜன்னலை கழட்டி எடுத்ததுக்கு பிறகு விண்டோ ஏசியோட அவுட்டர் கவரை ஃபஸ்ட்டு ஃபிட் பண்ண போகிறோம். இந்த விண்டோ ஏசியோட அவுட்டர் கவரை நம்ம கரெக்டாக அந்த ஜன்னலில் வச்சுட்டு அதுக்கப்புறமா அதுக்குரிய அந்த ஹோல்ஸ் இருக்கும், எந்தெந்த இடத்துல நம்ம ஆணி அடிக்கணும்னு அந்த ஹோல்ஸில் கரெக்டாக நம்ம ஆணி அடித்து இந்த அவுட்டர் கவரை நல்லா ஸ்ட்ராங்காக ஃபிட் பண்ணிடணும். அவுட்டர் கவரை நம்ம கரெக்டாக ஃபிட் பண்ணியாச்சு, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா, ஏசியோட யூனிட் எடுத்து இந்த அவுட்டர் கவருக்குள்ளே நம்ம வச்சிடணும். ஏசியோட அவுட்டர் கவருக்குள்ளே யூனிட்டை கரெக்டாக ஃபிட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னா, ஸ்டெபிளைசர் ஃபிட் பண்ணணும். அதுக்கு நம்ம மார்க் பண்ணிவிட்டு ஆணியை அடிக்க போகிறோம். நெக்ஸ்ட் ஸ்டெபிளைசரில் நம்ம அந்த ஏசி யூனிட்டோட ஒயரை ஜாயின் பண்ண போகிறோம். ஏசி யூனிட்டோட ஒயரை ஸ்டெபிளைசரில் கனெக்ட் பண்ணிவிட்டு ஸ்டெபிளைசரை ஃபிட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் பவரை ஆன் பண்ணி ஏசி ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ண போகிறோம்.
ஏசி கரெக்டாக ஒர்க் ஆகுது. இப்போ நம்ம ஃப்ரண்ட் கவரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஏசியை நார்மலாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நாங்கள் ஏசியை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி அவுட்டர் கவரையும் ஏசியோட ஃப்ரண்ட் கவரையும் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சிட்டோம். ஏன் அப்படி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏசியை நம்ம ஒரு இடத்துல யூஸ் பண்ணிவிட்டு இன்னொரு இடத்துக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபரில் எடுத்துகிட்டு வரப்போ நம்ம ஏற்கனவே யூஸ் பண்ணது நிறைய டஸ்ட் வந்து அந்த ஃப்ரண்ட் கவர்லேயும் அவுட்டர் கவர்லேயும் நிறையா இருக்கும். அந்த டஸ்ட்டு போகணும் அப்படின்றதுக்காக தான் க்ளீன் பண்ணுறோம். ஏசி இன்ஸ்டால் பண்ணுறவங்க சர்வீஸ் கம் இன்ஸ்டாலேஷன் சார்ஜ்னு வாங்குவாங்க. அது எதுக்காகனா இந்த க்ளீன் பண்ண ஒர்க்குக்கும் சேர்த்து தான். அதை நம்மளே வந்து எளிமையாக பண்ணிடலாம். ஏசியை ஃபிட் பண்ணதுக்கப்புறம் சின்ன பிரச்சனை வந்தது. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வோல்டேஜ் ப்ராப்ளம் வந்ததால் ஏசி ட்ரிப்பாகி ஆஃப் ஆகிடுச்சு. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ஏசி வந்து 1.5 டன் அளவு உடையது. இந்த ஸ்டெபிளைசர் வந்து அதுக்கு தகுந்தா போல் இல்லை. அதனால் ஏசி வந்து ட்ரிப்பாகி ஆஃப் ஆகிடுச்சு. அதுக்கு பிறகு நாங்கள் என்ன பண்ணோன்னா 3500க்கு ப்ளூ ஸ்டாரோட ஒரு ஸ்டெபிளைசர் வாங்கிட்டு வந்து ஃபிட் பண்ணணும். 200 வோல்ட்டு கீழே இருக்க ஏரியாவில் இருக்கவங்க கண்டிப்பாக அதுக்கு தகுந்தாப்பில் இருக்க ஸ்டெபிளைசரை வாங்கி தான் நம்ம யூஸ் பண்ணணும். இந்த ஸ்டெபிளைசர் வாங்கிட்டு வந்து நாங்கள் ஃபிட் பண்ணதுக்கு பிறகு ஏசி கரெக்டாக ஒர்க் ஆச்சு, ட்ரிப் ஆகலை. நம்ம எந்த ஏரியாவில் இருக்கோம், அதுக்கப்புறம் நம்ம வோல்டேஜ் எவ்வளோ இருக்குது, 200 வோல்டேஜ் கீழே கண்டிப்பாக இருந்ததுன்னா நம்ம அதுக்கு தகுந்தாப்பில் ஒரு நல்ல ஒரு ஸ்டெபிளைசரை நம்ம வாங்கி யூஸ் பண்ணலாம். 3500, 4000, 4500 அந்த ரேஞ்சில் வந்து ப்ளூ ஸ்டாரில் ஸ்டெபிளைசர் அவைலபிளாக இருக்குது. ப்ளூ ஸ்டார்னு மட்டும் இல்லை, வேறு பிராண்ட்லேயும் நல்ல ஸ்டெபிளைசர்ஸ்லாம் இருக்குது. நம்ம ஏசியோட அளவு எவ்வளோ, நம்ம ஏரியாவோட வோல்டேஜ் எவ்வளோ அப்படின்றதுக்கு தகுந்தாப்பில் நம்ம ஸ்டெபிளைசரை வாங்கி யூஸ் பண்ணால் நம்மளோட ஏசி நம்ம நல்ல லைஃப் கொடுக்கும், நல்லா ஒர்க் ஆகும்.